வெல்கம் டு எக்ஸ்ட்ரீம்ஸ். இது வரைக்கும் எக்ஸ்ட்ரீம் சேனலை லைக், டிஸ்லைக், ஷேர், கமெண்ட் பண்ண எல்லா வியூவர்ஸ்க்கும் நன்றி. முக்கியமாக எக்ஸ்ட்ரீம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் ஆக்ஸ் ரைடிங் க்ளவுஸ். இந்த ரைடிங் க்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ப்ளூ கலர், ரெட் கலர், அப்புறம் கிரே கலரில் இருக்குது. இந்த க்ளவுஸோட டிசைனிங்கே சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் ரேசிங்னு மென்ஷன் ஆகிருக்கு. முட்டியில் அடிபடாமல் இருக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா சேஃப்டி பர்பஸாக ஹெவி ரப்பர் மெட்டீரியல் இருக்குது. ஃபிங்கர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஹெவி ரப்பர் மெட்டீரியல் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா கிளாத் மெட்டீரியல் ஸ்டிச்சிங்கும் பண்ணியிருக்காங்க. க்ளவுஸு கீழே பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ ஸ்ட்ரிப் இருக்குது. நம்ம பைக்கில் ரைடிங், லாங் ட்ரைவெலாம் போகிறப்ப இந்த க்ளவுஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே வெல்க்ரோ ஸ்ட்ரிப் இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு டைட் வேணுமோ வச்சுக்கலாம். இந்த க்ளவுஸ் யூஸ் பண்ணவும் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வரைக்கும் எக்ஸ்ட்ரீம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட புது வீடியோ மற்றும் ஆஃபர்ஸை மிஸ் பண்ணாம இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த புது முயற்சிக்கு உங்களோட ஆதரவா எத்தனை ஸ்டார்ஸ் தரலான்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு புது முயற்சியுடன் உங்களை சந்திக்கும் வரை எக்ஸ்ட்ரீம்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.